अस्सलाम वालेकुम वेलकम टू सना सूपर किचन। इनके நம்ம பண்ண போறது தாய் கிரீன் சிக்கன் கறி। இது ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கோம், நம்ம வீட்லயே செஞ்சிரலாம்। இது ரொம்ப ஈஸி। அதுக்கு தேவையான பொருள் பூண்டு, பச்சை மிளகாய், கிரீன் ஆனியன் கீழ் பகுதி மட்டும் எடுத்துக்கங்க, இஞ்சி ஒரு துண்டு, லெமன் கிராஸ், பாதி வெங்காயம், ஒரு கப் மல்லித்தழை। இது எல்லாத்தையும் மிக்ஸில போட்டு நம்ம அரைச்சிரலாம்। அதோட மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவோம்। இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனு மல்லி, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு। இதை சிம்மில் வச்சு மணம் வர வரை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவோம்। அதையும் இது கூட போட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துடலாம்। 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்। ஒரு கத்திரிக்காவை இது மாதிரி நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம்। கலர் மாறுற அளவு வதக்கினா போதும்। இந்த பாருங்கள், கலர் மாறிடுச்சு, இப்போ எடுத்துடலாம்। போன்லெஸ் சிக்கன் 300 கிராம் இருக்குது, அதையும் இந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாம்। இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட சேர்த்துடலாம்। கலங்கள்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்கும், எனக்கு இங்கே கிடைக்கல, அதனால் நான் போடல। உங்களுக்கு கிடச்சதுன்னா அதுவும் போடுங்க। ஒரு துண்டு இஞ்சி மாதிரி இருக்கும், இஞ்சி அளவுக்கு ஒரு துண்டு போட்டு அதையும் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்। இது சோயா சாஸு ஒரு ஸ்பூன் போடுறேன்। இது சோயா சாஸும் போடலாம், இல்லைன்னாக்க ஷ்ரிம்போட சாஸ் இருந்தாலும் போடலாம்। எலுமிச்சம்பழ தோல் ஒரு துண்டு, உப்பு தேவையான அளவு, தேங்காய் பால் ஒரு கப்பு। இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 15 நிமிஷம் இதை கொதிக்க விடலாம்। நல்லா கறியெல்லாம் வெந்துடும், ஒரு 15 நிமிஷம் கொதிக்கட்டும்। பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு। ஒரு கேரட் இது மாதிரி நீட்டமாக ஜூலியன் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் அது கூட போட்டுடலாம்। நம்ம வறுத்து எடுத்த கத்திரிக்காய் அதையும் அது கூட சேர்த்துடலாம்। ஒரு துண்டு வெல்லம் அதையும் அது கூட சேர்த்துடலாம்। இது எல்லாத்தையும் போட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்துடலாம் நம்ம। இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஒயிட் ரைஸு ஜீரா ரைஸோட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்। நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள்। பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்। தேங்க்யூ, பாய்।